தாயகவாழ் உறவுகளுக்கு முதலில் இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில் முதலில் இலங்கை ரூபாவில் 85 ரூபா, இந்திய ரூபாவில் 21 ரூபா. இன்றைய நாளுக்குரிய தங்க நிலவரங்கள்: 1 கிராம் 22 கரட் தங்கத்தின் பெறுமதிகள் 224 ரியால். 1 கிராம் 24 கரட் தங்கத்தின் பெறுமதிகள் 243 ரியால். வாங்கும் பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றது, சிறிய மாற்றங்கள். சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற தீ விபத்தின் காரணமாக 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவின் வடமேற்கு பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவின் வடமேற்கு பகுதியான தாஃபுக் மாகாணத்தில் இருக்கும் ஹக்கல் கவர்னரேட்டில் இருக்கும் வீட்டில் தீப்பிடித்ததில் 4 பேர் காயமடைந்ததாகவும் சவுதி அரேபியா சிவில் பாதுகாப்பு பகுதி அறிவித்துள்ளனர். பணியாளர்கள் தீயை அணைத்துள்ளதாகவும் அதன் காரணமாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தின் தலைவர், அவரது மனைவி மற்றும் அவர்கள் குழந்தைகளில் ஒருவர் புகையை சுவாசித்ததன் காரணமாக ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்திருப்பதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. சவுதி அரேபியா குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உள்ளூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உடல்நிலை குறித்து எந்த தகவலும் இல்லை. ஜூலை மாதம் கிழக்கு சவுதி அரேபியாவில் இருக்கும் அல் அக்ஸா கவர்னரேட்டில் உள்ள ஒரு குடும்ப வீட்டில் தீப்பிடித்ததன் காரணமாக 4 குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்த போது உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தரைத்தளத்தில் ஏற்பட்ட மின் கசிவினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்த 2வது மாடிக்கு தீ பரவியதாக சொல்லப்பட்டிருந்தது. இது 2வது தடவையாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. முதல் ஏற்கனவே இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருந்தனர். அதுவும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இன்றைய தினம் இடம்பெற்ற விபத்தும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். விமான நிலையத்தில் வாட்ஸ்அப் சிறப்பு சேவைகள். ரியாத்தின் விமான நிலையத்தில் வாட்ஸ்அப் சேவை புதிய சேவைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ரியாத்தில் இறங்கக்கூடிய அல்லது புறப்படக்கூடிய விமானத்தின் ஃப்ளைட் நம்பர் டைப் செய்தால் போதும் அது சம்பந்தமான முழு தகவல் கிடைக்கும். அதேபோல் நாடுகளின் பெயர் அல்லது நாடுகளின் கொடி போன்றவற்றை இதில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் செய்தால் அந்த நாடுகளில் விமான சேவை சம்பந்தமான முழு தகவல் கிடைத்துவிடும். உள்ளூர் விமான சேவை மற்றும் வெளிநாட்டு விமான சேவை தற்பொழுது புதிதாக மேலும் பல தகவல்கள் அதில் சேர்க்கப்படுகின்றது. நீங்கள் மெனு என்று டைப் செய்யுங்கள். அவர்கள் வழங்கக்கூடிய சேவை சம்பந்தமான பட்டியல் வெளியிடப்படும். விமான டிக்கெட் முன்பதிவுகள், டாக்ஸி, பஸ் மற்றும் பார்க்கிங் சேவை சம்பந்தமான பல தகவல்கள் அதில் பெறலாம். ரியாத் கிங் காலித் விமான நிலையத்தின் வாட்ஸ்அப் இலக்கம் 00 96 69 200 290. வாட்ஸ்அப் லிங்க் தேவையானவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து இன்சூரன்ஸ் காப்பீடு தொடர்பான அறிவித்தல் ஒன்று. அக்டோபர் 1 தொடக்கம் உங்களுடைய வாகனங்கள் இன்சூரன்ஸ் போடப்பட்டிருக்கின்றதா என்பதை கண்டறிய தானியங்கி முறையில் கேமராக்கள் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு வாகனங்களுக்குரிய அபராதங்கள் விதிக்கப்பட இருக்கின்றன. அதனை கருத்து கொண்டு வாகன இன்சூரன்ஸுக்கான பிரீமியம் காப்பீடு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமென்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்சமயம் ஒரு வாகனத்துக்கான அடிப்படை காப்பீடு எவ்வளவாக இருக்கும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எமது தாயகவாழ் வாகனம் பயன்படுத்தும் எமது சாரதிகளே, தெரியாதவர்களும் வாகனம் வைத்திருக்காதவர்களும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குறிப்பாக அக்டோபர் 1 தொடக்கம் வலிதே இன்சூரன்ஸ் இல்லாமல் சாலையில் பயணிக்கும் வாகனங்களுக்கு கேமராக்கள் மூலம் அபராதம் விதிக்கப்படும் என்ற போக்குவரத்துறை அமைச்சு சார்பாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் கோடைகால விடுமுறை இருக்கின்றது. இந்த கோடைகால விடுமுறை எப்போது முடிவுக்கு வரும் என்ற விடயங்களை உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே? தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மதிய நேரம் வெயிலில் தடை செய்வதற்கான தடை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தடையானது எப்போது நீக்கப்படும் என்ற விவரங்கள் தெரியுமா? ரியாத்தில் எக்ஸிட் 5 தமிழ் டாக்ஸிகள் இருக்கின்றது. ஏர்போர்ட், ட்ராப், பிக்கப் மற்றும் இடங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் 05 70 98 55 69. இதுபோன்று சவுதி அரேபியா மண்ணில் எமது தாயகவாழ் உறவுகள் யாரேனும் டாக்ஸி சேவைகள் செய்து கொண்டிருந்தால் எமது எஃப்னா தமிழ் டிவியூடாக தெரியப்படுத்த விரும்பின் எமது வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வையுங்கள். கண்டிப்பாக தெரியப்படுத்துகின்றோம். இனி உறவுகளும் பயன்படுத்தி கொள்வார்கள்.
வாகன காப்பீட்டு மீறல் மின் கண்காணிப்பை அறிமுகப்படுத்தியிருக்கும் சவுதி அரேபியா போக்குவரத்து துறையினர். அக்டோபர் 1 தொடக்கம் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வாகனங்களுக்கு செல்லுபடியாகும் காப்பீடு இல்லாததை மீறலை தானாகவே கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளை முடித்துவிட்டதாக சவுதி அரேபியாவின் போக்குவரத்துறை சார்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. வாகனம் செல்லுபடியாகும் காப்பீடு இல்லாத பட்சத்தில் சாலைகளில் செல்லும் அனைத்து வாகனங்களுக்கும் விதிமுறைகள் குறித்து தானியங்கி கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் நேரடியாக மேற்கொள்ளப்படும். வாகன ஓட்டிகள், குடிமக்கள், வெளிநாட்டு தொழிலாளர்கள் போக்குவரத்து விதிமுறைகள் அறிவுறுத்தல்களை மிகவும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏதேனும் போக்குவரத்து விபத்துக்கள் ஏற்பட்டால் அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக அவர்களின் வாகனங்கள் செல்லுபடியாகும் இன்சூரன்ஸ் இருக்க வேண்டாம். போக்குவரத்து சட்ட திருத்தங்களில் செல்லுபடியாகும் வாகன காப்பீடு இல்லாத குறைந்தபட்ச சவுதி அரேபியா ரியால் 100க்கும் அதிகபட்சம் 180 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும் என்ற குற்றம் சொல்கின்றது. சவுதி அரேபியாவில் அனுமதிகளின்றி பறவைகளை வேட்டையாடிய 14 பேர் கைது செய்யப்பட்டனர். கிங் சல்மான் ரோயல் ரிசார்ட் மாநிலத்தின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கும் வில்ம் மற்றும் ரியாத் மாகாணத்தில் உரிமம் இல்லாமல் பறவை வேட்டையாடி நடத்தப்பட்டது. பாதுகாப்பு படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் குற்றம் சாட்டப்பட்டவரிலிருந்து 9 ஏர்கன்கள் மற்றும் 2 பறவை வேட்டை துப்பாக்கிகள் மீட்கப்பட்டன. 1020 வான் துப்பாக்கி ரவைகள் மற்றும் பறவைகள் ஈர்க்கும் உந்தாஸ் ஆகியோர் வேட்டையாடப்பட்ட 8 பறவைகளை கண்டுபிடித்தனர். அவர்கள் மீது சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதுடன் சவுதி அரேபியாவில் இருக்கும் பாதுகாக்கப்பட்ட இயற்கை பகுதிகளுக்கு உரிமம் இல்லாமல் நுழைந்தால் 5000 ரியால் அபராதம். அதே நேரத்தில் கூடுகளை பயன்படுத்தி பறவைகளை வேட்டையாடினால் 1,00,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்பட இருக்கிறது. இதுபோன்ற குற்றங்கள் செய்யும் நபர்களை கண்டால் நீங்கள் 911 என்ற எண்ணிலும் 999 என்ற எண்ணிலும் 996 என்ற எண்ணிலும் நீங்கள் புகார்களை பதிவு செய்யலாம் என்று கேட்டு சவுதி அரேபியாவில் பணியாற்றிய யாம்போ டவனில் இருக்கும் அபு பக்கர் மசூதிக்கு எதிரே இருக்கும் சலோன் 4 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த மோதி நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் 30 வருட பணிபுரிந்த பிறர் தாயகம் செல்ல இருக்கின்றார். கித்தாவில் 12 வருடமும் சூப்பர் மார்க்கெட்டில் 18 வருடமும் வேலை செய்து வரும் இவருக்கு 4.5 வருடங்கள் ஸ்தாபன விதிகள் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக அங்கு பணிபுரியும் ஊழியர்களாலும் நண்பர்களாலும் கௌரவம் செய்யப்பட்டிருக்கின்றார். சட்ட சிக்கல் அனைத்தும் சரி செய்யப்பட்டு இவர் தாயகம் திரும்பியிருக்கின்றார். நன்றி.